வணக்கம். நான் ஆயுர்வேத மருத்துவர் கார்த்திகா. இருமல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அது உடனடியாக குறையிறதுக்கும் சரியாகிறதுக்கும் ரொம்ப சிம்பிள் ஹோம் ரெமெடி சொல்கிறேன். இதுக்கு தேவையானது கறிவேப்பிலையும் தண்ணியும் தான். கறிவேப்பிலை பற்றி ஆயுர்வேதத்தில் சொல்லும்போது இந்த கறிவேப்பிலையில் கசப்பு துவர்ப்பு 2 சுவையும் இருக்குது அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த கருவேப்பிலையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி, கால்சியம், அயன், ஃபோலிக் ஆசிட் எல்லாமே இருக்குது. இதில் இருக்கிற மிக முக்கியமான மருத்துவ குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி டயபெட்டிக், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் எல்லாம் இந்த கருவேப்பிலையில் இருக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. பச்சை காய்கறிகளிலே கருவேப்பிலையில் தான் அதிகமான அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக கருவேப்பிலையில் இருக்கிறதால இருமல் இருக்கிறவங்க தாராளமாக இந்த கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். கறிவேப்பிலையை நல்ல பேஸ்ட் ஆக்கிட்டு அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்து அந்த 1 ஸ்பூன் கருவேப்பிலை பேஸ்ட்டோட 150 ml தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடணும். இது வத்தணும்ல அவசியம் கிடையாது. கொதிச்சா மட்டும் போதும். இது ஆறின பின்னாடி இல்லைனா உங்களால் குடிக்க முடிகிற அளவுக்கு சூடு இருக்கும்போது இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இருமல் உடனடியாக நிற்கும். இருமல் நிற்கிறது மட்டும் இல்லாமல் இருமலோடு சேர்ந்து வந்த உடல் வலியும் இந்த கருவேப்பிலை ஜூஸில் குணமாகுது. இந்த கருவேப்பிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மட்டும் இல்லை, இந்த கருவேப்பிலையில் சர்க்கரை அளவை குறைக்கிற குணமும் இருக்குது, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிற குணமும் இருக்குது. அதனால் டயபெட்டிக் பிபி இருக்கிறவங்க கூட இந்த கருவேப்பிலை ஜூஸை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த பெரியவங்க இதை 150 ml 200 ml அளவு கூட குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு 50 ml அளவு கூட நீங்கள் கொடுக்கலாம். இதில் வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் கருவேப்பிலை தண்ணீர் மட்டும்தான் சேர்க்கணும். இதை குடித்த எல்லாருக்குமே இருமல் உடனடியாக சரியாகிடுது. ஒரு சிலருக்கு மட்டும் இருமல் இது குடித்து ஒரு 8 to 10 மணி நேரத்திற்கு பின்னாடியும் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அந்த இருமலோட அளவு கம்மியாக இருக்குது. அப்படி இது குடிச்சும் இருமல் கட்டுக்கு வந்துருச்சு, அப்படியும் இருமல் இருக்குதுன்னு இருக்கிறவங்க இதை 8 மணி நேரம் இடைவெளியில் குடிக்கலாம். இதை அப்படி இந்த மாதிரி இருமல் இருக்கிறவங்க 8 மணி நேரம் இடைவெளியில் குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 நாள்லையே இருமல் நல்ல கட்டுக்குள்ளே வந்துடுது. உடலும் ஆரோக்கியமாக இருக்குது. இருமல் வந்ததால் இருக்கிற உடல் வலியும் அவங்களுக்கு சரியாகிடுது. மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே ஃபஸ்ட் டைம் குடிக்கும்போதே இருமலை நல்லா கண்ட்ரோல் பண்ணிடுது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதால எல்லா வயதினரும் இந்த கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். ஆனால் இந்த கருவேப்பிலை தண்ணி மட்டும்தான் சேர்க்கணும். இதோட வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. ரொம்ப சீக்கிரமாகவே இருமல் குணமாகிடும். இது ஆரோக்கியமானது தான். அதனால் தாராளமாக இருமல் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். நன்றி.